அதனால் விளையும் உறவுகளையும் உருவாக்கி பழகி பெருகி இனிமையாக இதை காணுங்கள் என்றார் இறைவன். அதற்கு கீழ்ப்படிந்தன இயற்கையின் அனைத்து இனங்கள். ஆனால் ஓர் இனம் மட்டும் மறுக்கிறது, மீண்டும் மீண்டும் மறக்கிறது. அதுதான் மனித இனம். இதோ அன்பாய் உருவான மனித உலகம் அன்பை உணர்ந்து ஆன்மாவை இழந்து அனிச்ச மலர் பாதம் கொண்ட குழந்தைகளை சுட்டு குவிக்கின்றன பாருங்கள்.
தவிதவிக்கும் தாய்மார்களை துடிதுடிக்க துளையிடச் செய்யும் இராணுவ வீரர் மானுட பதர்களை பாருங்கள். அரளி விதையை உணவாய் உண்ட அன்பில்லாத மனித உயிர்களை பாருங்கள். ஊனும் உதிரமும் உணர்வும் உண்மையின் உறவுகளும் வேறென நினைக்கும் அதிகார ஆதிக்கம் கொண்ட மனித பேய்களை பாருங்கள். அவர்களின் கண்களை பாருங்கள்.